பசிகா லாஜா சைக்கிளை விரும்பி ஓட்டும் 11 வயதினருக்கு கூடுதல் வேகத்தோடு செலுத்தும் இந்த பசிகா லாஜா உயிருக்கு ஆபத்தை ஏற்படுத்தினாலும் அதன் மீதான ஆர்வம் இன்னும் குறையாமலே இருக்கின்றது. 5 ஆண்டுகளுக்கு முன்னர் 11 வயதினருக்கு மரணத்தை விளைவித்த வழக்கில் பெண் ஒருவருக்கு 6 ஆண்டுகள் சிறை தண்டனை விதிக்கப்பட்டதை தொடர்ந்து இந்த பசிகா லாஜா நடவடிக்கை மீண்டும் மக்களின் கவனத்தை ஈர்த்துள்ளது. ஆபத்துகள் நிறைந்த பசிகா லாஜா குறித்த செய்தியை தொடர்ந்து காண்போம். பிரேக், மணி, தலைக்கவசம் அணியாமல் இருக்கையை உயரமாக வைத்து அதிவேகமாக செலுத்துவதே பசிகல் லாஜாக்காகும். 11 வயதினர் அதிகம் ஈடுபடும் இந்நடவடிக்கையினால் அவர்கள் இதர வாகனங்களோடு மோதி பாதிப்படைந்திருப்பதோடு பலியாகியும் உள்ளனர். சைக்கிளை அவர்கள் மாற்றி வடிவமைத்துக் கொள்ளும் முறையே இந்த விபத்துகளுக்கு காரணம் என்கிறார் மலேசிய புத்ரா பல்கலைக்கழக பேராசிரியர் டாக்டர் குழந்தையின் கேசிமணி. முதல் மாடிஃபிகேஷன் என்னென்னு பார்த்தோம்னா, அந்த உட்கார்ற இடம், அந்த சேரோட சிட்டிங்கை மேலே ரேஸ் பண்ணியிருப்பா, கொஞ்சம் உயரமாக இருக்கும். ஒரு விபத்து நடக்கும்போது நம்ம கீழே விழுகும்போது ஒரு ஹைட்டோடு கீழே விழுறோம். எப்போ ஹைட்டு கூட இருக்கோ அந்த ஹைட்லேருந்து நம்ம கீழே விழுந்தோம்னா அதோட காயங்களும் அதோட தாக்கமும் அதிகமாக இருக்கும். அந்த பைசிக்கிள் பிரேக் இல்லாமல் இருக்கும். ஸோ எந்த ஒரு வாகனமாக இருந்தாலும் அது வேகமாக போகும்போது பிரேக் இல்லாட்டி அப்போ ஒரு விபத்து நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் மிக அதிகமாக இருக்கும். 2018ஆம் ஆண்டின் கணக்கெடுப்பின்படி பசிகல் லாஜா சம்பவங்கள் தொடர்பில் 93 சோதனை நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்ட நிலையில் 105 சைக்கிள்கள் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளன. மேலும் இரவு நேரங்களில் சைக்கிளில் மின் விளக்குகள் இருப்பது அவசியம் என்றாலும் பசிகல் லாஜாக்கில் அவை அகற்றப்படுவதால் அதிக விபத்துகள் ஏற்படுவதாக குழந்தையின் சுட்டிக்காட்டினார். மகளிர், குடும்ப மற்றும் சமூக மேம்பாட்டு அமைச்சின்படி இந்த பசிகா லாஜா நடவடிக்கையில் பிள்ளைகளின் பாதுகாப்பை புறக்கணிக்க தவறும் பெற்றோருக்கு 5 ஆண்டுகள் சிறை தண்டனையும் 20,000 ரிங்கிட் அபராதமும் விதிக்கப்படும் என்றும் அவர் கூறினார். நம்ம குழந்தைகள் அது நம்ம பாதுகாப்பு கீழே வராங்க. ஸோ அவங்களோட ஆக்டிவிட்டி நம்ம எப்பவுமே பார்க்கணும், மானிட்டர் பண்ணணும். அப்போ தான் அவங்களும் பாதுகாப்பாக இருப்பாங்க. அவங்களால வேறு யாருக்கும் எந்த ஆபத்தும் வந்துடக்கூடாது. பிகாஸ் ஒரு சாலையை பயன்படுத்தும் போது நம்ம நினச்சிக்கணும், நம்மளுக்கு தெரியும் நம்ம ஒரு சாலையை பயன்படுத்தும் போது நம்ம மட்டும் பயன்படுத்தலை, வேறு எல்லாருமே பயன்படுத்துகிறாங்க. அப்போ எல்லாருடைய பாதுகாப்புக்கும் நம்ம முக்கியத்துவம் கொடுத்தாகணும். எனவே பெற்றோர்கள் தங்களது பிள்ளைகள் இதுபோன்ற நடவடிக்கையில் ஈடுபடாமல் இருக்க கவனம் செலுத்த வேண்டும் என்று அவர் கேட்டுக் கொண்டார்.